அனைவருக்கும் மாலை வணக்கம். கான்பரா சமூக மன்றத்தின் ஆதரவுடன் இந்த வருட தீபாவளி நிகழ்ச்சியை இணையம் வழி உங்களுக்கு கொண்டு வருவதில் கான்பரா இந்திய நற்பணி செயற்குழு பெருமிதம் கொள்கிறது. தீபாவளி என்றதும் நம் அனைவருக்கும் வருவது நரகாசுரனை கடவுள் வதம் செய்து நம்மை எல்லாம் காப்பது. இந்த ஆண்டு மிகவும் வித்தியாசமாக கோவிட் என்ற கிருமியின் தாக்கத்தினால் நாம் அனைவரும் இதிலிருந்து மீண்டு ஃபேஸ் டூ என்ற நிலையிலிருந்து ஃபேஸ் த்ரீ நிலையை நோக்கி வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறோம். இந்த தருணத்திலும் தீபாவளியை கொண்டாடி கொண்டிருக்கும் சிங்கைவால் இந்தியர்கள் அனைவருக்கும் எங்களது தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியில் நிறைய ஆடல்களையும் பாடல்களையும் உங்களுக்காக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறோம். இது உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியை தரும் என்று நாங்கள் நம்புகிறோம். இது மிகவும் மகிழ்ச்சி தருவதாக இருந்தால் முகநூல் வழியே எங்களை லைக் செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சியை உங்கள் நண்பர்களோடு ஷேர் செய்யுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. இந்த திருநாளை நாம் மிகவும் மகிழ்ச்சியாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் முதல் அங்கமாக ஒரு மோட்டிவேஷனல் பாடலை பாடி நம்மளை ஊக்கமளிக்க வருகிறார் திருமதி ரேகா தினேஷ் அவர்கள். இந்த பாடல் 2004 வெளிவந்த ஆட்டோகிராஃப் என்ற படத்தில் தேசிய விருது பெற்ற மிக மிக இனிமையான ஒரு பாடல். உங்களுக்காக இதோ ரேகா தினேஷ் அவர்கள். ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே வாழ்வின்றால் போரா video.
நன்றி. இன்றைய நிகழ்ச்சியை தொடங்கி வைப்பதற்காக நமது சிறப்பு விருந்தினர் டாக்டர் லிம்பிக்யா, அட்வைசர் ஃபார் கான்பரா கிராஸ் ரூட் ஆர்கனைசேஷன் இஸ் ஹியர். வி வெல்கம் டாக்டர் லிம்பிக்யா டு இனாகுரேட் திஸ் செஷன் அஃபிஷியலி பை லைட்டிங் த லேம்ப்.
மாணிக்கம். Happy Deepavali to all. First, let me just address a few people behind the scene who have worked very hard. Madam Kayani, BBM, the CCMC chairperson of Canberra CCMC. Madam Devi, the chairperson of Canberra IAEC, as well our chairperson of this particular special event, Virtual Deepavali Celebration 2020, Mr. Ganga, as well as all members of the Canberra IAEC. It is not an easy year for us. I'm sure the COVID pandemic has its challenges, but I'm sure we all can handle this. Let me first thank the organizing committee for thinking of such innovative methods, you know, to celebrate Deepavali. Deepavali is a festival of light. It represents light over darkness. It represents good over evil, as well as truth over untruth. So with Deepavali, I certainly hope the light of Deepavali will continue to shine brightly on Singapore and all of us and protect us from this pandemic. So far, the pandemic, although has taken a toll on our economy, from the healthcare sector side, I think we have done very, very well. Singapore has managed to control well the second wave, where else all over the world, the COVID pandemic is facing a second wave and get many, many more victims as well as casualties due to the pandemic. We have to face the reality that the economy cannot go on life as per usual yet. I know many Singaporeans are urging, you know, the government to open up. They hope they can travel again for their December holidays, you know, overseas. But unfortunately, I don't think this is going to happen anytime soon. For the sake of everyone and the safety of everyone, we need to cooperate, we need to work together to make sure that we stay safe and healthy. More on our home front side at Canberra, the Bukit Canberra project has been progressing well. Our hawker centre, our indoor sports hall, was scheduled to open this year in July. But unfortunately, because of COVID pandemic, all the works has been stopped for a while, but now I'm glad to announce that it has restarted. You know, we are hoping that we can reopen, or we can open the Sembawang Hawker Centre, the indoor sports hall, by May next year, 2021. The swimming pool, as well as the polyclinic, is scheduled to open 6 months after that. I have one more piece of good news. The good news is, Sembawang is not just going to have one public library that is in Sun Plaza now. We're going to have two public libraries. The second public library has just been announced by National Library Board, will be at Bukit Canberra. This will be situated strategically on top of the hill in Canberra House, which is currently called the Admiralty House. We will rename it Canberra House. And that will provide a specialty library on ecology, on diversity, as well as climate change. With the library open, it adds more life to the entire Bukit Canberra. I think we are all eagerly waiting for Bukit Canberra to reopen. Likewise, the Woodlands Integrated Health Cluster, supposed to be open in 2022, because of COVID, has been delayed by 1 year. It will open in 2023. Life has to go on. I know it is tough for many. There are social assistance that is provided by the government, as well as at our Canberra CC on the second floor, we have a National Employment Centre operated by WSG. So if any residents currently now is facing employment issues, please do visit the National Employment Centre at Canberra CC on the second floor. Our Sembawang Service Office is also working very, very hard, at SSO. You know, they are located at 315, and certainly my Meet the People session on Monday evening is still open. So please see us or email us if you have any issue. But with that, I want to wish all our Hindu families over here a happy Deepavali. Please stay safe, please stay healthy. May the light of Deepavali always shine on you and your family and our nation. Thank you. Nandri. Thank you, Dr. Lim. Thank you for your wonderful speech. Dr. Lim, நம்மளோடு சம்பவாங் தொகுதியில் நடைபெறும் ஏராளமான தொகுதி மேம்பாடு பணிகளை பற்றி பகிர்ந்து கொண்டார். அவர் சொல்லியது போல தீபாவளி என்பது இருள் நீக்கி ஒளி தந்து இன்னல்கள் நீக்கி நன்மை தரும் நல்ல ஒரு திருநாள். இந்த திருநாளை நாம் மிகவும் மகிழ்ச்சியாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக ஒரு சிறந்த நடனத்தை வழங்க வந்திருக்கிறார்கள் நாட்டியம் மாளிகா குழுவிலிருந்து.
இந்த நடனமும் உங்களை மிகவும் மகிழ்ச்சிப்படுத்தும் என்று நாங்கள் நம்புகிறோம். நமஸ்தே, ஐ எம் பிரசீதா, ஸ்டூடண்ட் ஆஃப் குரு மாலிகா. The Deepavali lights signify the victory of light over darkness and good over evil and knowledge over ignorance. Through our dance, we wish that the light remove all the obstacles in life and show us the right path of knowledge for everyone. Our costume is of white with bright gold color, which indicates the radiance and glow of the divine light. Today, we are going to perform a Mohiniyattam dance, a classical form in Kerala, India. This dance was originally composed by great gurus from the renowned Kerala Kalamandalam. It has been rearranged and composed by our Guru Malika Panikkar, artistic director of Natyam Malika, to suit this occasion. The art form is performed by Guru Malika students Nimi, Jima, Anjana, and myself. Thank you. லம்போதரம் விஷாலாட்சம் வந்தேகம் கண Gauri Padhe
நன்றி. நிகழ்ச்சியின் அடுத்த அங்கமாக நமக்காக ஒரு சிறந்த பாடலை வழங்க வந்திருக்கிறார் பல்லவி ஜோதிஷ் அவர்கள். பல்லவி விஜய் டிவி சூப்பர் சிங்கர் ஜூனியர் ஃபைவில் டாப் 7 ஃபைனலிஸ்டாக வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் மிக மிக அழகாக கிழக்கு சீமையிலே என்ற படத்திலிருந்து ஆத்தங்கரை மரமே என்ற பாடலை நமக்காக பாட வருகிறார் பல்லவி. இதோ உங்களுக்காக. அத்தைக்கு பிறந்தவளே, அழகி நின்றவளே, பருவம் சுமந்து வரும் பாவாடை தாமரை, பட்டமுச்சி வைத்தவள் தவணிக்கு வந்தது பொங்குன்றே.
நன்றி பல்லவி. நமக்காக ஒரு நடனத்தை வழங்க வந்திருக்கிறார் செல்வி கிருத்திகா. இவர் பாட இருக்கும் நடனம் அழகிய தமிழ் மகன் என்ற தமிழ் படத்திலிருந்து விஜய் நடித்த ஒரு பாடல். நீ நாதஸ்வரம் போல வந்தாய். இதோ உங்களுக்காக நடனமாட வந்திருக்கிறார் செல்வி கிருத்திகா. நீ நாதஸ்வரம் போல வந்தாதஸ்வரம் போல வந்தா நா பிக்கமலம் நானா. நீ ஏழஸ்வரம் போல வந்தா எட்டாஸ்வரம் நானா எட்டாஸ்வரம் நானா. மயில மயில என்ன மாயா தெரிய மாயா
மாவடடா நன்றி கீர்த்திகா. அடுத்ததாக இறுதி சுற்று என்ற படத்திலிருந்து நமக்காக ஒரு மென்மையான பாடலை பாட வருகிறார் சௌந்தர்யா அவர்கள். இவர் வசந்தம் டிவியில் ஒளிபரப்பான யார் அந்த ஸ்டார் என்ற நிகழ்ச்சியின் செமி ஃபைனலிஸ்ட் வரை வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதோ சௌந்தர்யா உங்களுக்காக பாடுகிறார். ஏ சண்டக்காரா குண்டு முழியில ரெண்டு உயிரை தேடி பாயுதே, குத்து சண்டை இத்தோட நீ பாட்டு போதும், முத்த சண்டை என்னோட நீ போட வேணும். தனிமை துரத்த அலையிற நானும், மனச திறந்தே என்ன காப்பாட்டு, தேடி கட்டிக்க போறேன் தாவி ஒட்டிக்க போறேன் தாலி கட்டிக்க போறேன், ஆமா மோதி முச்சிக்க போறேன் பாதி பிச்சிக்க போறேன் பாவி வச்சிக்க போறேன், ஆமா வந்து ஒரு சாம ஒதுங்கியே நடந்த, எது மோதினா இடம் மாறினே, தடுமாறி முழிச்சானா உனக்குள்ள கிடந்த, கண் கட்டி வித்த காட்டி என்னை எப்போ கட்டி போட்டேனா, என்ன எழுதி நீட்ட அதில் வெட்கம் மட்டும் கிழிச்சு போட்ட, தேடி கட்டிக்க போறேன் தாவி ஒட்டிக்க போறேன் தாலி கட்டிக்க போறேன், ஆமா மோதி முச்சிக்க போறேன் பாதி பிச்சிக்க போறேன் பாவி வச்சிக்க போறேன், ஆமா சிறு ஓடையில் ஒரு ஓரமா மனசோட ஒரு காதல் மெதந்தோடுதடா, உன்னை பார்த்ததும் வழியோரமா உயிரோட ஒரு பாதி கழண்டோடுதடா, ஏ ஆசை ரொம்ப பாவம் கொஞ்சம் கண்ணெடுத்து பாரு, நீ மோச பார்வை வீசி மதி கெட்டு திரியும் மதிய பாரு, தேடி கட்டிக்க போறேன் தாவி ஒட்டிக்க போறேன் தாலி கட்டிக்க போறேன், ஆமா மோதி முச்சிக்க போறேன் பாதி பிச்சிக்க போறேன் பாதி வச்சிக்க போறேன், ஆமா ஏ சண்டக்காரா குண்டு முழியில ரெண்டு உயிரை தேடி பாயுதே. மனசே திறந்தே என்ன காப்பாத்து, தேடி கட்டிக்க போறேன் தாவி ஒட்டிக்க போறேன் தாலி கட்டிக்க போறேன், ஆமா மோதி முச்சி
போறேன் ஆமா மீண்டும் ஒரு நடனம் உங்களுக்காக இந்த முறை வழங்க வருகிறவர்கள் சிங்கப்பூர் பங்களாதேஷ் அசோசியேஷனை சேர்ந்த 4 மிகச்சிறந்த நடன அழகிகள் உங்களுக்காக நடனத்தை படைக்கிறார்கள் பார்த்து கண்டு மகிழுங்கள் இதோ உங்களுக்காக நன்றி நிகழ்ச்சியின் அடுத்த கட்டமாக இரண்டாவதாக நமக்கு ஒரு பாடலை பாட வருகிறார் பிரேஜி 1980 காலகட்டத்திலே இளையராஜாவின் பாடலுக்கு மிக மிக வெற்றி காரணமாக இருந்த ஒரு பாடல் இது பயணங்கள் முடிவதில்லை என்ற படத்திலிருந்து இளைய நிலாவை நமக்காக பொழிய வருகிறார் திரு பிரேஜி இளைய நிலா பொழிகிறதே இதயம் வரை நடைகிறதே உலா போகும் மேகம்
நான் காடுவேன் விழா காடுவேன் வானமே இளைய நிலா பொழிகிறதே இதயம் வரை முகிலெடுத்து முகம் துடைத்து விடியும் வரை நடை பழகும் வரும் வழியில் பனிமழையில் பருவநிலாதினந்தனையும் முகிலெடுத்து முகம் துடைத்து விடியும் வரை நடை பழகும் வானவீதியில் மேக ஊர்வலம் காணும் போதிலே ஆறுதல் தரும் பருவமகள் விழிகளிலே கனவு வரும் இளைய நிலா பொழிகிறதே ஊர போகும் மேகம் கதா காடுமே உயிரா காடுமே வானமே இளைய நிலா பொழிகிறதே நன்றி பிரேஜி. அடுத்ததாக மீண்டும் ஒரு நடனத்தை வழங்க வருகிறார்கள் நாட்டியம் மாளிகாவிலிருந்து. இந்த முறை அவர்கள் ஆட இருப்பது பரதநாட்டியம். தமிழில் மிக மிக பழமை வாய்ந்த ஒரு நடனக்கலை. இதோ உங்களுக்காக பரதமாட 5 நங்கைகள் இங்கே இருக்கிறார்கள். இது உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி கொடுக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். இதோ உங்களுக்காக சிறந்த பரதநாட்டியம் ஒன்று. நமஸ்தே. Today, we'll be performing a Tilana, a Carnatic music piece which signifies the multiple ways of life, harmonizing spiritual pursuits through action, knowledge, and devotion
to reach the inner you via the virtuous path. This piece is choreographed by Natya Malika's artistic director, Guru Malika Panikkar. This piece is performed by Guru Malika students, Nitya, Adira, Renu, Aishwarya, and myself. Thank you. నదదీం తద్దీం తద్దీం తకిట దివ నదీ ఉదనది సనదివను
நன்றி. நாட்டியம் மாளிகா குழுவினருக்கு மீண்டும் ஒரு நன்றி. அடுத்ததாக ஜூபிலியன்ட் ஆர்ட்ஸ் சிங்கப்பூரிலிருந்து குழந்தைகள் சில நமக்காக இனிய நடனத்தை வழங்க வந்திருக்கிறார்கள். அவர்கள் முதலில் ஆடப்போவது ஒரு ஹிந்தி மெட்லி. மூன்று பாடல்களுக்காக நடனம் ஆட இருக்கிறார்கள். அவர்கள் நந்திதா, ஆஷி, அஸ்மிதா, அமேயா, த்ரியா, ஸ்ரவணி அண்ட் ஹன்னா. இதை மிக அழகாக கொரியோகிராஃப் செய்திருக்கிறார் அவர்களின் ஆசிரியை ஜெனிஃபர் பீட்டர். இதோ உங்களுக்காக ஜூபிலியன் ஆர்ட்ஸின் சிறப்பான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். Hi, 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 hum.
अब चल आजा रे थर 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 हाँ कांपे थर थर हाँ डर डर जी से डर अब नाना நன்றி திருமதி ஜெனிஃபர் அண்ட் தேர் டீம். நமக்காக மீண்டும் ஒரு முறை பாட வருகிறார் பல்லவி. இந்த முறை அவர் பாட எடுத்திருக்கும் பாடல் இளையராஜாவின் இன்னிசையில் 1980 காலகட்டத்தில் எல்லோரின் உள்ளங்களையும் கொள்ளை கொண்ட மண் வாசனை என்ற படத்திலிருந்து பாடலை இதோ உங்களுக்காக பல்லவி.
நன்றி. அடுத்ததாக நமக்காக நடனமாக இருக்கிறார் திருமதி மல்லிகா அவர்கள். மல்லிகா எங்கள் கான்பரா ஐஏஏசி இன் துணை தலைவி. அவர்கள் நிறைய நடனம் ஆடுகிறவர்கள். இந்த நடனம் உங்களுக்காக வெரி நாட்டுப்புற நடனம் ஆடுவதில் அவர் மிக தேர்ச்சி பெற்றவர். இதோ உங்களுக்காக ஒரு சிறந்த நாட்டுப்புற நடத்தை தர இருக்கிறார் மல்லிகா அவர்கள். இதோ நன்றி மல்லிகா. பனிவிழம் மலர்வதம் உன் பார்வை ஒரு வரம். பனிவிழம் மலர்வதம் உன் பார்வை ஒரு வரம். இனிவரும் முனிவரும் தடுமாறும் கனிவரம்.
உன் பார்வை ஒருவரும் இனி வரும் முனிவரும் தடுமாறும் கனிவரும் ஏஹே இனிவரும் முனிவரும் தடுமாறும் கனிவரும் பனிவிழும் மலவரும் உன் பார்வை ஒருவரும் நன்றி பிரேஜி. ஜூபிலியன் ஆர்ட்ஸிலிருந்து மற்றும் ஒரு நடனம் உங்களுக்காக. இது தமிழ் பாடல்களோட மேட்லியாக அமைந்திருக்கிறது. இதையும் ஆடுவதற்காக வந்திருக்கிறார்கள் குழந்தைகள் நந்திதா, அஷ்விதா, அமேயா, ஹன்னா அண்ட் நிரஞ்சன். இதோ உங்களுக்காக ஜூபிலியன் ஆர்ட்ஸின் தமிழ் குத்து பாடல் ஒன்று. இது உங்களை மிகவும் சந்தோஷப்படுத்தும் என்று நம்புகிறோம். இதோ உங்களுக்காக. கண்ணம்மா கண்ணம்மா கட்டிக்கலமா கண்ணம்மா கண்ணம்மா கண்ணம்மா
பீட்டை கொளுத்துகடா. ஆ மஜாபா மஜாபா. இதா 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 இதா. பார்க்கத்தானே போற இந்த காளியோட ஆட்டத்தை. தட்லாட்டம் தாங்க தரலாங்க சாங்க உள்ளார வந்தானா பொல்லாத வேங்க. தட்லாட்டம் தாங்க தரலாங்க சாங்க உள்ளார வந்தானா பொல்லாத வேங்க. வாங்க பல்பாயுவீங்க முறப்போட நிப்பானா முட்டாம போங்க. கெத்தான் அண்டு வரான் கேட்ட எல்லாம் கண்டு வரான். வெடிய ஒண்ணு போட்டுல சீவ சுருட்டி வரான் காலரத்தம் பரட்டி வரான். முடிய சிலுப்பி விட்டா யாரும் உள்ளார மரணம் மசு மரணம் டப்பு தரணும். அதுக்கு அவத்தா பொறந்து வரணும் மசு மரணம் டப்பு தரணும். ஸ்டெப்பு முறையா விழணும். தட்லா தொண்டாங்க உங்கள் அனைவருக்கும் கான்பரா ஐஏஇசியின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.